ஸோ நேச்சர் வந்து என் எதாலையும் தர முடியாத அந்த சந்தோஷத்த வந்து நம்மளுக்கு வந்து நேச்சர் கொடுக்குது, ரைட்? கொஞ்ச நேரம் தண்ணியிலையோ கொஞ்ச நேரம் நம்ம அந்த வியூலாம் பார்க்கும்போது வந்து ரியலி வந்து ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும், நம்மளுக்கு அந்த பீஸ்ஃபுல் மைண்டாக இருக்கும். ஸோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ இப்போ உள்ளே வந்து ஜஸ்ட்டு ஒரு திட்டு மாதிரி இருக்குது, அதுக்கு கீழே அதுலேயே உட்காந்துக்கிட்டுங்க பாருங்கள் வியூ பார்க்குறாங்க. அதுக்கு உள்ளேயும் போகலாம், நம்ம ஜஸ்ட் இறங்கி போகலாம். ரொம்ப ஆனால் வந்து உள்ள ஆழம் இருக்குது, உள்ளே போகிறதுக்குலாம் அலோட் கிடையாது தண்ணிக்குள்ளே. ஜஸ்ட் அங்கே கீழே இறங்கி வந்து நம்ம பார்க்கலாம், தண்ணி பார்க்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கிறதா இருந்தால் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் போய் உங்களுக்கு பொள்ளாச்சி பக்கத்தில் இருந்தீங்கன்னா வந்து அங்கே விசிட் பண்ணி பாருங்கள். ஆலியார் அந்த இடத்துல போய் விசிட் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.